வணக்கம், வெல்கம் டு மைலேம் யூனிக் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போனோம்னா இந்த செயின் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த செயின்னு கோபி செயின் இல்லைன்னா நந்தா செயின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாரம்பரியமான செயின் தான். அந்த காலத்துலேருந்து எல்லாருமே போட்டு வர செயின் தான். இது உங்களுக்கு வந்து கழுத்தில் போட்டிருக்கறதுக்கு பிப் எடுக்கிறதோ ஏதோ எந்த ஒரு அலர்ஜியுமே ஏற்படாதுங்க. அந்தளவுக்கு நம்மளது மைக்ரோ பிளேட்டட் பாலிஷ் தான். சூப்பராக இருக்குங்க. 6 மாதம் கேரண்டி கலருக்கு இருக்குது. இந்த செயின் ஒரு பீஸ் 120 ரூபாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இல்லைனா கால் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணிக்கலாம். 1 or 2 டேஸில் டெலிவரி எடுத்துக்கலாம். இது 24 இன்ச்சு செயினுங்க. உங்களுக்கு கலருக்கோ எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த செயின் போடுறதுக்கு. இப்போ இந்த செயின் உங்களுக்கு ஒரு 10 வேணும் 20 வேணும் அப்படின்னா அந்த வாங்கிக்கலாங்க. ஏன்னா நம்மள்ட்ட இப்போ ஸ்டாக் எல்லாமே வீட்டில் இருக்கிறது தான். அதனால் உங்களுக்கு எத்தனை செயின் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு குரூப்பாக போடுறதுக்கு எங்களுக்கு இத்தனை பேர் இருக்கும் அப்படிங்கிறவங்களும் நீங்கள் பாருங்கள், கால் பண்ணுங்கள். நமக்கு எத்தனை செயின் வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு 6 மாதம் கம்பல்சரி கேரண்டி தாங்க. அதனால் நீங்கள் நம்பிக்கையாக வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோவை தொடர்ந்து பார்க்குறக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போனா தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.